இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேஆர் ஸ்வீட் ஸ்டாலில் தான் இருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்வீட்டில் இவங்களே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம், வெல்கம் டு Rjcornor. நம்ம இப்போ நின்றுட்டு கேஆர் ஸ்வீட்ஸ் கடையில் தான் நின்றுட்டுருக்கோம். அண்ட் இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா 250 வெரைட்டி ஸ்வீட் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஓன் ப்ரிப்ரேஷனில் தான் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இந்த கடையில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜிலேபி தாங்க. அதுவும் ரொம்ப சூடாக சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே கார வகைகளாகட்டும் பிஸ்கெட் வகைகளாகட்டும் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கும் இந்த ஸ்வீட்ஸ் அண்ட் காரம் வந்து தேவைப்பட்டால் இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அதோட லொக்கேஷனும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லிடுறேன். அண்ட் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லேட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பிடிப்பார். அதுவும் கொஞ்சம் நேரத்துலேயே நிறைய லேட்டும் பிடிச்சிருவார். அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, ஜிலேபி வந்து பொரிக்கிறதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். கேமராமேன் கால் வெந்துருச்சு. சரி, போகும்போது குருவி ரொட்டியை குச்சி மிட்டாய் வாங்கி தரேன். எவ்வளோ வெயிட் இருக்கணும்? அது 30 கிராம் இருக்குது. 30 கிராம். உங்களுக்கு கரெக்டாக அந்த அளவு தெரியும் இல்லைங்களா? அளவு தெரியும். நம்ம வந்து கையில் பிடிக்கும் போது அது தெரியும், அளவு தெரியும். ஓகேண்ணா. இது வந்து நீங்கள் சின்னதாக தான் போட்டிருக்கீங்க. இப்போ சின்னதாக போட்டிருக்கு. இந்த ஒரு ஃப்ளேவர் தான் பண்ணுறீங்களா? இல்லை, ஒன்றும் நிறைய பண்ணுறோம். இல்லை, நான் லெட்டில் கேட்குறேன். இந்த ஒரு கலரில் தான் பண்ணுறீங்களா? இப்போ ஆரஞ்சு கலர் லெட்டெல்லாம் இருக்குல்ல, அது பண்ணுறீங்களா? அதை பண்ணுறோம். ஓகே ஓகே. இல்லை, இந்த 2 வெரைட்டிஸ் தான். மொத்தம் 3 வெரைட்டிஸ் பண்ணுவோம். 3 வெரைட்டிஸ் பண்ணுவீங்க. ஓகே. லட்டு ரெடி, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக சொல்கிறோம். உங்களுக்கு இப்போ என்ன பண்ணி காட்ட போகிறீங்க? ஜிலேபி செஞ்சு காட்ட போகிறோம். ஜிலேபிக்கு நீங்கள் என்னென்ன உளுந்து மட்டும்தான். உளுந்து மட்டும்தான். ஓகே. ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு உளுந்து அதை ஒரு டவுட், இது ஏன் நான் துணி வச்சு இது பண்ணுறீங்க? இது துணியில் வச்சு செஞ்சால் தான் வரும். ஓகே ஓகே. வேறு எந்த பொருளும் இல்லை செய்கிறது. ஓகேண்ணா. ஓகே. இது வந்து இப்போ ஆயிலில் செஞ்சுட்டு அடுத்து சிறப்பில் போடணும். ஜீரோ சிறப்பில் வச்சு சிறப்பில் போட்டு எவ்வளோ நேரம் இருக்கணும்? ஒரு 10 நிமிஷம் தான் போதும். ஆனால் ஜிலேபிக்கு ஏன் கலர் கம்மியாக இருக்குது? நம்ம கடையில் வந்து கலர் யூஸ் பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேண்ணா. ஓகே. அதிகமாக கலர் யூஸ் பண்ணுவோம். ஓகேண்ணா. ஆக்சுவலாக உங்கள்கிட்ட லெட்லேயுமே கேட்டுட்டேன். ஆனால் ஜிலேபி எப்படின்னா ஜிலேபி செஞ்சோடனே சாப்பிட்டா நல்லா இருக்குமா, இல்லை 2 நாள் கழிச்சு வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்குமா? ஜிலேபி செஞ்சோடனே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இன்னும் 2 நாள் வச்சு அதோட நல்லாயிருக்கும். அதோட டேஸ்ட்டாக. என் பேர் சுந்தரன். நீங்கள் வந்து எத்தனை வருஷமா இந்த ஸ்வீட் கடை வச்சிருக்கீங்க? நான் ஸ்வீட் வந்து 25 வருஷமாக வச்சுருக்கிறேன். உங்கள் கடையில் என்னென்ன ஸ்பெஷல் கொடுத்துருக்கீங்க? எனக்கு வந்து அது மெயினாக வந்து ஜிலேபி தான் மெயின் வந்து ஜிலேபி. ஸ்வீட்ஸ் பண்ணிட்டு அது வந்து லட்டு, மைசூர் பால்சா, மில்க் கேக்கு, மில் பர்பி, குலோப் ஜாமுன் எல்லா ஐட்டமே போட்டுருக்குறேன். உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் ஆர்டர் வரும்? ஃபங்க்ஷன் ஆர்டர்லாம் ஒரு கல்யாணம் அந்த ஃபங்க்ஷன் ஆர்டர் நிறைய வரும். நீங்கள் வந்து இப்போ கிலோ கணக்கில் கொடுப்பீங்களா, பீஸ் ரேட்? நாங்கள் ரெண்டுமே செய்கிறோம். ஜிலேபி வந்து கிலோ கொடுக்குறேன், பீஸ்லையும் கொடுக்குறேன். சின்னது பெருசு 2000 போட்டுருக்குறேன். இதை நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க? இதான் நான் 20 வருஷமாக இருக்கு. 20 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேன். என் கடைக்கு வந்து நீங்கள் வீடியோ எடுத்துக்காட்டி நன்றிங்க. ஓகே, நன்றிண்ணா. லட்டும் ஜிலேபியும் சுட சுட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு ரிவ்யூ சொல்கிறேன் எப்படி இருக்குதுங்குது. ஜிலேபி ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லட்டு ட்ரை பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் லட்டு ஜிலேபி சூடாக சாப்பிட்றேன்.
எனக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஜிலேபி ரொம்ப பிடிச்சது. ஜிலேபி சாப்பிட்றதுக்கே டேஸ்ட்டாகவும் இருந்தது, வேறு லெவலில் இருந்தது, டேஸ்ட்டும் வேறு லெவல். இந்த கடையோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா ஜிலேபி தான். உண்மையிலே அந்த ஜிலேபி எனக்கு ரொம்ப பிடிச்சிது. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையில் விசிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே எல்லா ஸ்வீட்டுமே நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஜிலேபி தான். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.